மஷ்ரூம் ஷேப்பில் அழகாக இதை பண்ணிக்கங்க. நான் க்ளவுஸ் போட்டிருக்கிறதுனால அழகாக வரும். நீங்கள் கையில் வேணால் ஆயில் போட்டு பண்ணிக்காங்க. ஒரு சின்ன ட்ரேயில் வந்து கார்ன்ஃப்ளவர் டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மஷ்ரூம் ஷேப் வந்ததுக்கு பிறகு அதுக்கு மேலே வைங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே ஃபுல்லாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் டஸ்ட் பண்ணிக்காங்க. சாரி, நான் உங்களுக்கு காணிக்க முடியல. ஸோ இதை வந்து நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஆல்ஃப்ரட், ஆல்ரிச், என்ன வேணும்? மஷ்ரூம் வேணுமா? உனக்கு என்ன வேணும்? சிக்கன் வேணுமா மஷ்ரூம் வேணுமா? என்ன வேணும்? மஷ்ரூம் வேணுமா? அப்போ மஷ்ரூம் சாப்பிடுவோமா? கிறிஸ்பி ஃப்ரையா? ஆல்ரிச்சுக்கு எத்தனை வேணும்? 2 வேணுமா? ஓகே, ஆல்ரிச்சுக்கு 2 கொடுத்துருவோம். ஆல்ஃப்ரட்டுக்கு எத்தனை வேணுமா? 1 போதுமா? சாப்பிடு. பாய். என்னம்மா? கடி. ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். வாவ், ஆல்ஃப்ரட் சூப்பராக சாப்பிட்றானே. ஆல்ரிச் வெரி குட். ஆல்ரிச் டேஸ்ட் எப்படி இருக்கு? என்ன மாதிரி இருக்கு? மஷ்ரூம் மாதிரி இருக்கா? என்ன மாதிரி இருக்கு? எப்படி இருக்குது? இது வந்து மஷ்ரூம் மாதிரி இருக்கா சிக்கன் மாதிரி இருக்கா? நல்லா இருக்கா? இது மஷ்ரூம் மாதிரி இருக்கா சிக்கன் மாதிரி இருக்கா? நல்லா இருக்கா? இது மஷ்ரூம் மாதிரி இருக்கா சிக்கன் மாதிரி இருக்கா? மஷ்ரூம் மாதிரி இருக்கும் சிக்கன் மாதிரி இருக்கு, ரெண்டுக்கும் ஆமா சொல்றான்ல. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட பாப்போமா? ரெடி, 1 2 3 ஆல்ஃப்ரட் ஃபர்ஸ்ட். வாவ், ஆல்ஃப்ரட் எவ்வளோ ஃபாஸ்டா! வாவ், ஆல்ஃப்ரட் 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 உனக்கு பலம் காட்டுமா? எவ்வளோ இருக்கு பிள்ளைக்கு? வாவ் பா, ஆமாடா உன்கிட்ட பயங்கர பெருசா. ஆமாப்பா, நீதான்.